ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வாஷிங் மிஷினோட அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். பேசிக்காகவே வாஷிங் மிஷின் வந்து 3 டைப்பில் இருக்குது. செமி ஆட்டோமேட்டிக், ஃபுல்லி ஆட்டோமேட்டிக், அதில் வந்து டாப் லோட் அண்ட் ஃப்ரண்ட் லோடு. ஸோ நான் வாங்கியிருக்க வாஷிங் மிஷின் வந்து சாம்சங் பிராண்ட் Ecobubble டிஜிட்டல் இன்வெர்டர் மோட்டர். இதோட ஃபியூச்சர் என்னென்னா, இந்த மோட்டர் 20 இயர்ஸ் வாரண்ட்டி கொடுக்குறாங்க அண்ட் ஓவரால் வாஷிங் மிஷினோட வாரண்ட்டி வந்து 2 இயர்ஸ். இந்த வாஷிங் மிஷின் வந்து ஃபுல்லாகவே ஆட்டோமேட்டிக். அதில் வாஷிங் வந்து ஈஸியாக நம்ம வந்து ஷெடியூல் பண்ணிக்கலாம். ஸோ டிஸ்பிளே ஃபுல்லாகவே டச்சாக இருக்குது, பட்டன் எதுவும் கிடையாது. இந்த வாஷிங் வந்து ஃபுல்லாகவே சென்சார் பேஸில் தான் ஒர்க் ஆகும். எந்த இஷ்யூ வந்துச்சுனாலும், என்ன பர்டிகுலர் ரீசன்னால இஷ்யூ வந்துச்சோ, ஸோ எரர் மெசேஜ் கூட நம்மளுக்கு காமிக்கும். சவுண்ட், வைப்ரேஷன் எதுவுமே கிடையாது. ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. கலர் ஆப்ஷன் கூட இருக்குது. நான் பர்சனலாக இதை யூஸ் பண்ணி பார்த்தேன். இது ரொம்ப நல்லா இருக்குது. Thanks for watching this video.